எல்ஜி பிராண்டோடைய கன்வெக்ஷனல் மைக்ரோ அவனை பத்தி தான் நம்ம பார்க்கணும். இதுல நம்ம கிட்ட 2 கெபாசிட்டில வந்திருக்கு, 21 லிட்டர்ல வந்திருக்கு, 28 லிட்டர்ல வந்திருக்கு. கன்வெக்ஷனல் மைக்ரோ அவன்னால என்னன்னு தெரியும், இதுல A to Z எல்லா சமையலுமே நீங்க பண்ணிக்கிற மாதிரி இந்த மைக்ரோ அவனை நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உடனே கால் பண்ணி இந்த 21 லிட்டர் மைக்ரோ அவனோ இந்த 28 லிட்டர் மைக்ரோ அவனோ என்ன ரேட்ன்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த பிராண்ட் இல்லாம நம்ம கிட்ட ஹையர்ல வந்திருக்கு, கோரால நம்ம வந்திருக்கு, மார்ஃபி ரிச்சர்ட்ல வந்திருக்கு. நிறைய பிராண்ட் இருக்கு. உடனே உங்க ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்க.